நார்மலாக இருமல் எதுக்கு வருதுன்னு பார்த்தோம்னா காஃப் வருதுன்னு எதுக்குன்னு பார்த்தோம்னா தேவையில்லாத ஏர்வே பாசேஜில் வந்து தேவையில்லாத பொருட்கள் இருந்தாலும் மியூக்கஸ் இருந்துச்சுனாலும் வரும். இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா மியூக்கஸ் கோல்டு செக்ரேஷன்லாம் ஆகும். அதெல்லாம் இருந்துச்சுனாலும் நமக்கு காஃப் சென்டர்ஸ் தூண்டும், ஆன்டிஹிஸ்டமின் ரிலீஸ் ஆகும். இதுக்கான ட்ரக்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா நார்மலாக சென்ட்ரலி ஆக்டிங் பார்த்தோம்னா காஃப் ஆன்டிடசிவ்ஸில் வந்து ஹெராயின் வந்து ரொம்ப ஓவர் டோஸ், கொகைன்லாம் ரொம்ப ஓவர் டோசேஜ் கொடுப்பாங்க. டெக்ஸ்ட்ராமெத்தாசோன் நான் அடிக்டிவ் இதாக கொடுப்பாங்க. அதை தாண்டி வந்து தாண்டி டெமல்சண்டாக ஆக்ட் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். இதை தாண்டி வந்து ஸ்டீம் இன்ஹலேஷன் வந்து கார்வல் பிளஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்போம். அதில் வந்து கேம்பர், மென்தால் அதெல்லாம் ஈக்குவலிப்டஸ் ஆயில் தாங்க வந்து அது வந்து ஆவி பிடிச்சிக்கலாம், அதுவும் பண்ணிக்கலாம். அதை தாண்டி வந்து மியூகோலைட்டிக்ஸ் ட்ரக்ஸ் அந்த உள்ளுக்கு இருக்க சளியெல்லாம் வெளியே போகிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது ப்ரோமோஹெக்சின், குவாபென்சின்,